ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஃபேக்ஸ் லீடர். வெல்கம் டு ஃபேக்ஸ் லீடர் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஃபேக்ட்ரியில் ப்ராடக்ட்ஸ் தயாரிக்கக்கூடிய ப்ராசஸை தான் பார்க்க போகிறோம் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த வகையில் ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்கக்கூடிய ஃபேக்ட்ரி ப்ராசஸ் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லார் வீட்டு கிச்சன்லையும் பார்த்திங்கன்னா பாத்திரங்களை போட்டு விளக்குறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அலுமினியம் சிங்கை தான் பார்த்திங்கன்னா தயார் பண்ணுறாங்க. அந்த ப்ராசஸை பற்றி முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் கைஸ். ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இது 2 டைப்ஸ் ஆஃப் ஸ்டேஜ் ப்ராசஸ் இன்வால்வ் ஆகுது. டைஸில் வச்சு அலுமினியம் சீட்ஸை சிங்க் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்கலாம் வெல்டிங் ப்ராசஸை தான் பார்க்குறீங்க. அந்த 2 பீசஸையும் ஒன்றா வச்சு வெல்ட் பண்ணுறாங்க கைஸ். ஃபுல்லாக மிஷினை யூஸ் பண்ணி தான் வெல்டிங் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்கலாம் அந்த எல்டிங் எட்ஜஸையெல்லாம் பாருங்களேன், பர்ஃபெக்டாக ரோபோட்ஸ் செக் பண்ணி டைட்டிங் பண்ணுது. நீங்கள் இப்போ பார்க்கலாம் பாலிசிங் ப்ராசஸை தான் பார்க்குறீங்க. நெக்ஸ்ட் அவ்வளோதான். ஓகே, நீங்கள் இப்போ பார்க்கலாம் சிலிக்கான் மிக்சிங் ப்ராசஸை தான் பார்க்குறீங்க. அது எதுக்காக அப்படின்னா ரிஸ்ட் பேண்ட்ஸ் தயாரிக்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய சிலிக்கான் மிக்சிங் ப்ராசஸை தான் பார்க்குறீங்க காய்ஸ். ஸ்டீல் மோல்டை பயன்படுத்தி தான் பார்த்தீங்கன்னா ப்ரேஸ்லெட்ஸை இந்த மாதிரி தயார் பண்ணுவாங்க. ஒவ்வொரு ப்ராசஸும் பார்க்குறதுக்கு எவ்வளோ யூனிக்காக இருக்குன்னு பாருங்களேன். அந்த வெஸ்ட் பிராண்ட்ஸில் இருக்கக்கூடிய நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் இந்த மாதிரி ரோட் சைடு நம்ம ஊர் திருவிழாக்களுக்கெல்லாம் போனால் இந்த மாதிரி பேண்ட்ஸ் எல்லாம் நிறையா சேல் பண்ணுவாங்க. நம்மளும் வாங்கி பயன்படுத்தியிருப்போம். பாருங்கள், இந்த மாதிரி தான் தயார் பண்ணுறாங்க காய்ஸ். ஓகே, நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறது பேப்பர்ஸ் எப்படி தயாராகுது அப்படின்றது தான் பார்க்குறீங்க. பெரிய பெரிய மரங்களை போட்டு சின்ன சின்ன துகள்கள் ஆகிற வரைக்கும் மிஷினில் கொடுத்து கிரைண்ட் பண்ணி இது பண்ணிக்கிறாங்க காய்ஸ். அப்புறம் நெக்ஸ்ட்டு அந்த மரங்களில் இருக்கிறத பாயில் பண்ணி அதிலிருந்து ஃபைபரை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறாங்க. அது எப்படி செய்கிறாங்க? அந்த சிப்ஸுகளை கொண்டு போய் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதை இந்த மாதிரியான பல்பாக எடுக்கிறாங்க காய்ஸ். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்கலாம் அது எப்படி ஸ்டேஜஸ் ஃபார்ம் ஆகி கடந்து போய் பேப்பர் ரோலில் போயிட்டுருக்கு அப்படின்னு. கஸ்டமர் சைஸு இதுக்கு ஏற்ற மாதிரி திக்னஸுக்கு ஏற்ற மாதிரி பேப்பர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. பேப்பர் தயாரிக்கிறதுக்குன்னே குறிப்பிட்ட மரங்கள் இருக்குங்க காய்ஸ். பாருங்கள், ஒவ்வொரு பேக்கேஜிங் எவ்வளோ பெருசாக இருக்குது, எப்படி பேக்கிங் பண்ணுறாங்க அப்படின்னு. A4 சீட்ஸ் ஷேப்புக்கு எப்படி கட் பண்ணுறாங்க அப்படின்னு பாருங்க காய்ஸ். இப்படி கரெக்டாக பேக்கிங் ஆகி வெளியே வந்துச்சு. A4 சீட்ஸ் நம்ம பார்த்துருக்கலாம். A4 சீட் யூஸ் பண்ணாதவங்களே இருக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறதுனா பிளாஸ்டிக் ரீசைக்ளிங் பண்ணக்கூடிய இதை தான் பார்க்குறீங்க காய்ஸ். அது ஹை குவாலிட்டி பிளாஸ்டிக் பெல்லட்ஸாக பிளாஸ்டிக் பேப்பர்ஸை எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் பார்க்குறீங்க. ஏன்னா பிளாஸ்டிக் இல்லாத இடங்களே கிடையாது. எங்கே போனாலும் பிளாஸ்டிக் கவரில் தான் போட்டு கொடுக்குறாங்க. அந்த பேப்பரை எப்படி ரீசைக்கிள் பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்குறீங்க காய்ஸ். பாருங்கள், பிளாஸ்டிக் ஃபிலிம் பாருங்கள் எப்படி மேனுஃபேக்சரிங் ஆகுது அப்படின்ட்டு ரீசைக்கிள் பிளாஸ்டிக்கில். ஓகே கைஸ், தொடர்ச்சியாக நீங்கள் வீடியோ பாருங்கள் ஸ்கிப் பண்ணாமல். நீங்கள் இப்போ பார்க்குறது செஞ்சுரி ஃபர்னிச்சர் கம்பெனி தான் பார்க்குறீங்க. அதாவது நம்மலாம் சோஃபாலாம் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுவோம் நம்ம வீட்டில். அதெல்லாம் அந்த லெதர் சோஃபாலாம் இருக்கும். அந்த லெதர் சோஃபாலாம் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க காய்ஸ். ஒரு டெமோவை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. நம்ம வீட்டில் இருக்கிறது எப்படி மேனுஃபேக்சரிங் ஆகுதுன்றது தெரியாது. நீங்கள் இப்போ பார்க்கலாம் இந்த மாதிரி ஸ்டைலில் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க காய்ஸ். பார்த்து தெரிஞ்சுக்குங்க. எவ்வளோ வேலைப்பாடுகள் இருக்குன்னு பாருங்க காய்ஸ்.
ஓகே கைஸ், தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்கள். நான் உங்கள் ஃபேக்ஸ் லீடர்.